இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னாக்கா பஜாஜ் பல்சர், அதாவது ஒரு பல்சர் பைக் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா, கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் 20 இயர்ஸ் 20 வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்தோன்னாக்கா இந்த பல்சர் பைக்கோட ராஜ்யம் தான் நடக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தோன்னாக்கா இந்த பல்சர் பைக்கில் வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமான ஒரு பைக்குன்னு சொல்லலாம். ஸோ அதில் இவங்க லேட்டஸ்ட்டாக இப்போ வந்து பார்த்தோன்னாக்கா n160, சரிங்களா, அந்த பைக் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இருக்குனாக்கா அப்படியே n250க்கு வந்து ஈக்குவலாக உங்களுக்கு வந்து இந்த பைக் வந்து இருக்குது. சரிங்களா, அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்குது. ஆனால் லோ சிசி 160 சிசி வந்து உள்ளே ஃபிட் பண்ணி விட்ருக்காங்க. சரிங்களா, இப்போ இந்த பைக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பல்சர் பைக் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக யங்ஸ்டர் கிட்ட, சரிங்களா, அதிகமாக யங்ஸ்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மாதிரி விரும்புவாங்க இந்த பல்சர் பைக்கை. மற்ற பிராண்டை விட பஜாஜில் அந்த பல்சர் பைக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யங்ஸ்டர் கிட்ட பிரபலமான பைக்குன்னே சொல்லலாம். நல்ல ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டுக்கு வந்து இருக்குது. சரிங்களா, ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 2021 வந்து n250 F250ன்னு 2 பைக் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. சரிங்களா, ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா n160 கிட்டத்தட்ட 250 சிசி பைக்கில் இருக்க மாதிரியே உங்களுக்கு வந்து லோ சிசியில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் பைக்கின் போது NS160, சரிங்களா, அந்த பைக் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஈக்குவலாக இந்த n160 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ரேட்டு கம்மியாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பைக் வேணும்னாக்கா கண்டிப்பாக அந்த n160 வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த n250 மாதிரியே தான் உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா, ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லேம்ப் வந்து வந்துருக்கு. சரிங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான ஒரு லுக்கில் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இன்க்ளூடிங் அந்த டிஆர் எல்இடி லைட், சரிங்களா, அதுவுமே உங்களுக்கு வந்து இதில் வந்து இருக்குது. அப்புறம் மக்காடு அதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். ஃப்ரண்டில் உங்களுக்கு அந்த டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வந்துடுது. அதுவே ரியர்னு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மோனோஸ்டாக் டைப் வந்து வந்துடுது. சரிங்களா, இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் இருக்குது, டூயல் சேனல் ஏபிஎஸ் ஆப்ஷனுமே இருக்குது. சரிங்களா, இதோட ரேட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். கிளஸ்டர் எல்லாமே வந்து பார்த்தோன்னாக்கா உங்களுக்கு அந்த n250 எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இதுலேயுமே உங்களுக்கு வந்து இருக்குது. சரிங்களா, இதில் முக்கியமான அம்சம்னு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்டு, அப்புறம் டிஆர் எல்இடி லைட்டு, அப்புறம் உங்களுக்கு கிளஸ்டர், சரிங்களா, அது உங்களுக்கு வந்து கிடைக்குது. ரெண்டாவது இண்டிகேட்டர் வந்து பார்த்தோன்னா சாதாரண ஹேலஜனில் தான் உங்களுக்கு வந்து வருது. சரிங்களா, ஆனால் டெய்லைட் வந்து உங்களுக்கு எல்இடி தான் வருது. அடுத்தபடி அதில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஹேண்ட்லாக் வித் டிஜிட்டல் கன்சோல் தான் உங்களுக்கு வந்து இதில் வந்து இருக்குது. சரிங்களா, உங்களுக்கு வந்து ஸ்பீடோமீட்ரு, ஓடோமீட்ரு, டேக்கோமீட்ரு, ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் டிஸ்டன்ஸ் டு எம்டி, கீர் பொசிஷன் இண்டிகேட்ரு, சர்வீஸ் டு இண்டிகேட்ரு எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் வந்து இருக்குது. சரிங்களா, அதோட உங்களுக்கு வந்து யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டுமே உங்களுக்கு வந்து இதில் வந்து இருக்குது. 165 சிசி என்ஜின் உள்ள ஃபிட் பண்ணியிருக்காங்க. 5 ஸ்பீட் கியர் பேக்ஸோட இது வந்து வருது. இதோட பிஹெச்பி பவர் பார்க்கும்போது 15.7 வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அட்டு 8750 ஆர்பிஎம்மில். டார்க்னு பார்க்கும்போது 14.65 வந்து கொடுத்துருக்காங்க அட்டு 6750 ஆர்பிஎம்மில். ஸோ 5 ஸ்பீட் கியர் பேக்ஸோட இது வந்து ரன் ஆகுது. இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பட்டன் முதல் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக தான் இருக்குதுன்னு சொல்லணும். சரிங்களா, பல்சர் பைக்கில் ஒரு ஸ்மூத்தான பைக் கண்டிப்பாக வந்து இந்த பைக் உங்களுக்கு சொல்லலாம். ஸோ அதிக ஆர்பிஎம்மில் சிறப்பான செயல்திறன் வந்து உங்களால் இதை வந்து ஃபீல் பண்ண முடியும். நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கு. சரிங்களா, ஸோ இந்த பைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 30 to 70 இந்த கிலோமீட்டர் ஸ்பீடில் நீங்கள் போகும்போது 3rd, 4th, 5th கியரை வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வந்து உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு பல்சர், அதாவது பஜாஜ்னர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான பாயிண்ட்னு பார்க்கும்போது டூயல் டிஸ்க். சரிங்களா, உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் டிஸ்க் இருக்குது, ரியர்லேயும் உங்களுக்கு வந்து டிஸ்க் தான் வருது. இப்போ இதோட கலர்னு பார்க்கும்போது சிங்கிள் சேனல் ஏபிஎஸ், அதில் உங்களுக்கு வந்து 3 ஆப்ஷன் இருக்குது. கரிபியன் ப்ளூ, ரேசிங் ரெட்டு, டெக்னோ கிரே. சரிங்களா, இதோட எக்ஸ்போன் ப்ரைஸ்னு பார்க்கும்போது 1,23,00,000 கிட்ட வருது. அதுவே டூயல் சேனல் ஏபிஎஸ் வச்சு அந்த வேரியண்ட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே கலர் தான். சரிங்களா, பிளாக். சரிங்களா, ஸோ இந்த பைக்கோட எக்ஸ்போன் ப்ரைஸ்னு பார்க்கும்போது 1.27 lakhs. சரிங்களா, இந்த பைக் வந்து பார்த்தோன்னாக்கா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய NS160க்கு ஆல்டர்னேட் பைக்குன்னு சொல்லலாம். சரிங்களா, ஸோ டோட்டலாக ஆனுடன் பார்க்கும்போது ஒரு 1.5 லட்சத்துக்குள்ளே வந்து பார்த்தோன்னாக்கா இதோட ரேட் வந்து இருக்கும். ஸோ சிங்கிள் சேனல் ஏபிஎஸ், டூயல் சேனல் ஏபிஎஸ்க்கு பார்க்கும்போது ஒரு 5000 கிட்ட வந்து வித்தியாசம் வரலாம். சரிங்களா, ஸோ எக்ஸோரம் பேஸ் அதான் 1.23 lakhs to 1.27 lakhs 2 வேரியண்ட் தகுந்த மாதிரி அவங்க ரேட் வந்து இருக்கும். ஆனுடன் பார்க்கும்போது ஒரு 15,000 ஒரு 20,000 எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான்.